வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா மஹேந்திரா கம்பெனி தயாரிப்பான 575DI சர்பாஞ்சுங்கிற டிராக்டர் மற்றும் 4 வகையான இம்ப்ளிமெண்ட்டு சேர்ந்த விலையை சொல்லி உள்ளார்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2004 மாடல் வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் 3800 மணி நேரம் ஓடி இருக்க வண்டி இது. இந்த 575 டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு 80% உள்ளது. வண்டியோட மேக்ஸிமம் பவர் வந்து 45 HP. அதனால் நீங்கள் 42 பிளேட் ரொட்டவேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். டிராக்டர் பொறுத்தளவுக்கு நார்மல் பிரேக்கிங் மற்றும் சாதா ஸ்டேரிங் உள்ளது. மைக்கா பம்ப் பொருத்தப்பட்டுள்ளது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட் டோக் மற்றும் பம்பர் உள்ளது. இப்பொழுது இந்த வண்டியோட கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இம்ப்ளிமெண்ட்டாக பார்த்துக்குவோம். முதலாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஹெவி கட்டு டெய்லர் ஒன்று. இரண்டாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா 36 பிளேடு கொண்ட மல்டி கீர் ரொட்டவேட்டர் 2012 மாடல் கோமதி இன்ஜினியரிங் தயாரிப்பு ரொட்டவேட்டர் இது. மூன்றாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா 5 கொத்து கலப்பை ஒன்று. நான்காவது இம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா 9 கொத்து கொக்கி கலப்பை ஒன்று. டிராக்டரோட பதிவுன்னு பார்த்தீங்கன்னா TN74 W3655, அதாவது நாகர்கோயில் ஏரியா வண்டி. ஆனால் வண்டி இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பல்லடத்துக்கு அருகில் உள்ளது. டிராக்டர் மற்றும் இந்த 4 வகையான இம்ப்ளிமெண்ட்டும் சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி பார்த்து வாங்கிக்கலாம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. டிராக்டர் மற்றும் கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்க் பண்ணி வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு சர்வீஸ் எல்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டி வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று உங்களோட விவசாய கருவிகளை விற்கணும்னு நினச்சிங்கன்னா சேல்னு போட்டு உங்கள் மொபைல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு கால் பண்ணி பேசி உங்களோட கருவிகளை விற்பதற்கு உதவி செய்வோம். உங்களுக்கு இம்ப்ளிமெண்டெல்லாம் வேணாம், வெறும் டிராக்டர் மட்டும் வேணும்னாலும் விலையை பேசி வாங்கிக்கலாம். இதில் இருக்கிற இம்ப்ளிமெண்ட்டையும் தனித்தனியாக உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா விலையை பேசி வாங்கிக்கலாம். இது போன்று விவசாய சம்மந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா தொடர்ந்து நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதிதாக பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.